ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் ஃபேனை எப்படி துடைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டூல்ஸ் தயாரிக்க போகிறோம். அது லேடர் இல்லாமல், டேபிள் இல்லாமல், ஒரு சாதாரண நம்ம வீட்டில் இருக்கிற திங்ஸை வச்சு நம்ம செஞ்சு தயார் பண்ணி நம்ம ஈஸியாக துடைக்கிறது எப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பாருங்கள், இது 2 எடுத்துக்கங்க. ப்ளஸ் பாருங்கள், நமக்கு லென்த்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த லென்த்துக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். இது வந்து கடையில் போய் பார்த்தீங்கன்னா 35 ரூபா 40 ரூபா தான். இதை விட காஸ்ட்லி வேணும்னா 150 ரூபா வரைக்கும் இருக்குது. நமக்கு சிம்பிளாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 35 ருபீஸ் தான் இது. பாருங்கள், நமக்கு தேவையான அளவு நான் கட் பண்ணியிருக்கேன். 2 ஒரே அளவு கட் பண்ணியிருக்கேன். 4 சின்ன சின்ன பைப்பு கட் பண்ணியிருக்கேன். 2 சின்ன பைப்பு கட் பண்ணியிருக்கேன். 3 டீ இருக்குது. 4 எல்போ இருக்குது. பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு எல்போ எடுக்கிறோம், அதை இதுக்குள்ளே வைக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு சிறிய பீஸ் எடுக்கிறோம், அதை இதுக்குள்ளே வைக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு சிறிய டீ எடுக்கிறோம், இதை ஃபுல்லாக புஷ் பண்ணுறோம். பாருங்கள், அடுத்தது இந்த டீக்குள்ளே நம்ம சொருகிறோம். பார்த்தீங்களா, இப்போ 2 ஜாயிண்ட் ஆகிடுச்சு. சரிங்களா, அடுத்து நம்ம ஒரு பைப்பு சொருகிறோம். அதுக்கப்புறம் ஒரு எல்போ. பாருங்கள் பாருங்கள், இப்படி இருக்கா. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இங்கே ஒரு எல்போ சொருகிறோம். பார்த்துட்டிங்களா, அடுத்து ஒரு சிறிய பீஸ். அடுத்து ஒரு டீ. பார்த்துட்டிங்களா, அடுத்து ஒரு சிறிய பைப். பார்த்துட்டிங்களா, ஒரு எல்போ. பைப்பு கொடுத்தாச்சு. அடுத்து ஒரு டீ, அடுத்து ஒரு பைப்பு. பாருங்கள், பார்த்துட்டிங்களா. பாருங்கள், இப்போ நம்ம ஃபேன் இதுக்குள்ளே உள்ளே விட்டு தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இப்படி பார்த்துட்டிங்களா. பாருங்கள், இதில் வந்துடும். இப்போது நமக்கு தேவையான லென்த்து பைப்பு இங்கே சொல்லுவோம். பாருங்கள் பாருங்கள், பிடிச்சிங்களா. இதுதான் ஓகேவா. பாருங்கள், இதுதான் நம்ம ஃபேன் சுத்தம் பண்ண போகிற புதுசாக நம்ம செஞ்சது. இதே மாதிரி நீங்கள் செய்கிறதுக்கு தான் இப்போ நம்ம இதெல்லாம் ட்ரையல் காட்டினது. இது நம்ம வந்து சின்ன பைப்பாக வச்சுருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ அவ்வளோ லென்த்து நீங்கள் வச்சுக்கலாம். நான் சின்னதில் லென்த்து வச்சுருக்கேன். பாருங்கள், இதை தான் நம்ம இப்போ சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கோம். பாருங்கள், இப்படி தான் நம்ம சுத்தம் பண்ணோம். கீழே மேலே சுத்தமாயிரும். பாருங்கள், மேலே ஒன்று சுத்தம் பண்ணணும், கீழே ஒன்று சுத்தம் பண்ணணும். பாருங்கள், பார்த்தீங்களா. அதில் வேணாலும் இப்படி இப்படி சுத்தம் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னால நம்ம இப்படி கூட சுத்தம் பண்ணிக்கலாம். பாருங்கள் பாருங்கள், சரிங்களா. இது மாதிரி நீங்களே செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. தேங்க்யூ.